Hi friends, welcome to my NIROOZA'S kitchen. இன்னொரு புதிய நாளில் இன்னொரு சிக்கன் கிட்னி கிரேவி கறியோடு வந்திருக்கிறேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இன்றைக்கி போட்டிருக்கிறேன். அண்ட் வந்து ஈஸியான ரெசிபி ஒன்று தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை வந்து எங்களுக்கு கீ ரைஸ், பட்டர் ரைஸ் அண்ட் கோகோனட் ரைஸ், நார்மல் ரைஸ், ஆட்டை ரொட்டி, பராட்டா ரொட்டி அண்டு இந்த மாதிரியான வெரைட்டியான டிஷ்ஷோட வந்து எங்களுக்கு இந்த ரெசிபியை யூஸ் பண்ணிக்கொள்ள இயலும். நான் மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வந்து இந்த ரெசிபிக்கு உண்டான இன்க்ரீடியன்ட்ஸை ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அண்ட் நார்மலாக வந்து நாங்கள் வந்து சிக்கன் கிட்னி கறியை வந்து ஸ்பெஷலாக எடுத்து அதை மட்டும் நாங்கள் ஒரு வெரைட்டியான டிஷ் வந்து நாங்கள் லேசியில் செஞ்சு படுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் பார்ட்ஸில் இருக்கிற பாயிலிங் தன்மை, அதாவது குக் ஆகிற டைமிங் தான் எங்களுக்கு தேவை. என்னென்னு சொல்லிச்சுன்னா நல்லா குக் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நான் இந்த தாளிச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து அதெல்லாம் அதையும் வந்து நல்லா குக்காக விட்டுட்டு தான் நான் வந்து ஒரு ட்ரை மசாலா இன்க்ரீடியன்ட்ஸோட நான் ஆட் பண்ணுறேன். அதாவது கொஞ்சம் ஒரு 1 minute சரி நான் குக்காக விட்டுட்டு தான் நான் ஒரு மசாலா இன்க்ரீடியன்ட்ஸும் நான் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மசாலா கறியை வந்து வதக்குற அந்த முறையில் தான் இந்த கறியோட டேஸ்ட் வந்து வரும். ஸோ நான் இன்றைக்கி நோ கியூபாண்டையும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் நீங்கள் இன்னும் நோ கியூபாண்டை ஆட் பண்ணுங்கள், இல்லாட்டி அது தேவையில்லை. இல்லாட்டிலும் கறி டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கும் மேலே இந்த ஈஸியான ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி இன்னும் இந்த சேனலை ஃபாலோ பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் அதே போல் கட்டாயமாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இன்னொரு புதிய நாள் இன்னொரு ரெசிபியோடையோ டிப்ஸோடையோ உங்களே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் NIROOZA'S கிச்சன். தேங்க்யூ வெரி மச்.